ஹாப்பி மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவினிகாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம தூதுவளை கீரை வச்சு எப்படி செய்யலாம். ஏன்னா எங்கே பார்த்தாலும் கோல்ட் அண்ட் காஃப் ஃபீவர் எல்லாருக்கும். ஸோ இதாங்க தூதுவளை கீரை. இதில் வந்து முள்ளெல்லாம் இருக்கும். ஸோ சிசர் வச்சு நம்ம கட் பண்ணி வெறும் இலையை மட்டும் நம்ம எடுத்து செய்ய போகிறோங்க. இது என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, காமன் கோல்ட் அண்ட் காஃப் இருந்தால் கண்டிப்பாக இது சரி பண்ணிடும். இது தூதுவளையை நீங்கள் வந்து ஒரு 48 நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கால்சியம் டெஃபிஷியன்சி கண்டிப்பாக இருக்காதுங்க. அப்புறம் ஆஸ்மா பேஷண்ட்ஸும் எடுத்துக்கலாம். மெமரி பவர் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இதை பாருங்கள், நான் இப்போ இந்த முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் இலையாக வச்சுருக்கேன். இது ஆக்சுவலி என்னோடய நெய்பர் எனக்கு கொடுத்தாங்க, க்ளீன் பண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க. இதை நல்லா நம்ம அந்த முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு சிசர் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துக்கலாம். இதை எப்படி செய்யலாம், ஒரு துவையெல்லாம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது வந்து கோல்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது இப்போ வந்து நான் ஒரு 2 கைப்பிடி கீரை எடுத்திருக்கேன். அதுக்கு 2 ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு பல் எடுத்திருக்கேங்க. இவ்வளோ தான் இதோட இன்க்ரீடியன்ட்ஸ். ரொம்ப காரம் வேணுன்றவங்க நீங்கள் கண்டிப்பாக காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு நான் மிளகு நிறைய யூஸ் பண்ணியிருக்கிறதால காஞ்ச மிளகா யூஸ் பண்ணல. வானல் சூடாகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் துவரம் பருப்பையும் மிளகையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். அது கூட கடைசியாக கீரை பூண்டு சேர்த்து நல்லா வறுத்து நம்ம அரைக்க போகிறோம். இது தாங்க மெயின் ப்ராசஸ் துவையலுக்கு. இது கண்டிப்பாக சாப்பிடுங்க. இப்போ இந்த காலத்தில் யாருங்க யூஸ் பண்ணுறா? எல்லாம் மெடிசன் போகிறாங்க. மெடிசன் வாங்கி சாப்பிட்டா சரியாக போய்டும்னு நினைக்கிறாங்க. இது வந்து பாட்டி காலத்து வைத்தியம். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், சரியாயிடும். இப்போ பூண்டை நான் நல்லா வதக்கிட்டு கீரையும் நல்லா கழுவி எடுத்து வதக்க போகிறேங்க. இது வதக்கும்போது நமக்கு எப்பயும் போல் கீரை பாதி ஆகிடும். இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சால்ட் ஆட் பண்ணி நம்ம வதக்க போகிறோம். பாருங்கள், 2 நிமிஷம் வேலை தான், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த கீரை ஆக்சுவலி கொஞ்சம் சூடு, அதனால் நல்லா சாப்பிடும் போது கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டு நல்லா சாப்பிடுங்க. இது கோல்டை அப்படியே ரெடியூஸ் பண்ணிடும். இருமல் இருந்தாலோ குழந்தைங்களுக்கும் இதை வந்து சூப் மாதிரி வச்சு கொடுக்கலாம். இல்லை இப்போது தூதுவளை கஷாயம்லாம் கூட வச்சு கொடுக்கலாம். அதெல்லாம் நம்ம வரப்போகிற வாரத்தில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வாரம் ஃபுல்லாகவே ஹெர்பல் வாரம் தாங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலை. எல்லா விஷயமும் நம்ம பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் இதுக்கு தகுந்த மாதிரி சால்ட் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். சால்ட் ஆட் பண்ணி நம்ம சூடு ஆறினோடனே நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். துவையல் ரெடி ஆகிடும். இதை சாப்பிடும்போது கண்டிப்பாக நல்லெண்ணெய் போட்டு சாப்பிடுங்க. இப்போது எண்ணெய் ஊற்றி நம்ம கடுகையும் உளுத்தம்பருப்பையும் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக, இந்த க்ளீனிங் ப்ராசஸ் மட்டும்தான் கொஞ்சம் இப்போ வேலை. நம்ம வந்து அந்த முள் இருக்கும், அதை அதுக்காகவே பார்த்து நம்ம சிசர் வச்சு நல்லா இது பண்ணிக்க வேண்டியது தான். துவையல் ரெடி ஆகிடுச்சுங்க. நான் தாளிச்சும் கொட்டிட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது அப்படியே சுட சுட சாதம் ரெடி ஆகிடுச்சுன்னா எடுத்து சாப்பிட்டு கோல்டு அப்படியே ரிலீஃப் ஆகிடும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் பெனிஃபிட் இருக்கும். குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக தரலாம். துவையல் ரெடி ஆகிடுச்சு. எங்கள் வீடியோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் சளி கண்டிப்பாக குறைஞ்சிருங்க. எங்கள் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், எல்லாம் வளமும் பெற்று நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.